கேஷ் நம்ம வந்து நிறைய மாடிஃபை பண்ண ட்ரக்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ பெரிய பெரிய வீல் உள்ள ட்ரக்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு மேசிவ் ட்ரக்ஸ் நான் இப்போ தான் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். எவ்வளோ பெரிய ட்ரக் அண்ட் இது பார்க்க மட்டும் அவ்வளோ பெருசு இல்லை, ஆக்சுவலி இது ஃபங்க்ஷனலி ட்ரக்ஸ். ஸோ இதுக்குமே இன்ஜின் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அந்த டிரைவர் சீட் கேபினில் வந்து ஒரு பெட்ரூமே இருக்குது. அந்த அளவு இது மேசிவ் ட்ரக்ஸ். இன்னும் ஒரு ட்ரக் மட்டும் இல்லை, இதே மாதிரி முன்னாடி ஒரு ஜீப் இருக்குது. நிறைய ஒரு யூனிக் ட்ரக்ஸ்லாம் மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க.